ஒரு பறவை போய் நீங்கள் 1.5 லட்சம் கொடுத்து வாங்குவாங்கன்னு நீங்கள் நம்புறீங்களா? அப்படி நம்பலாம். நம்ம கடைசியாக நம்ம ஒரு ஃபார்ம் விசிட் போட்டிருக்கோம். இவங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் 150லேருந்து 1 lakh 6 lakhs வரைக்கும் இவங்ககிட்ட பேர்ட்ஸ் இருக்குது. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இவங்க கேஜ் எப்படி வச்சுருக்காங்க இந்த பேர்ட்ஸுக்கு, ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா என்ன மெடிசன் கொடுக்குறாங்க, என்ன ஃபுட் கொடுக்குறாங்க, இந்த பேர்ட்ஸ்லாம் எப்படி சிக்ஸு ஹேட்ச் ஆகி எப்படி வெளில வருது, எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லாஸ்ட்டாக ஒரு ஃபார்ம் விசிட் சொல்லியிருக்கோம். இவங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் பேர்ட்ஸ். அதோட சிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். இவங்க பேர்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே குவாலிட்டியாக சொல்லிட்டு நம்ம இவங்ககிட்ட போய் வீடியோ எடுத்துன்னு வந்தோம். இந்த வீடியோ நீங்கள் பார்க்கலாம், நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது, போய் பார்த்துட்டு வாங்க. உங்களுக்கு இதேமாதிரி பெட்ஸோட அப்டேட், பெட்ஸை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நிறைய அப்டேட் பண்ணுவோம். ஓகே, தேங்க்யூ.